Audio Jungle. Audio Jungle. Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நாள்பட்ட சளி தொல்லைக்கு கசாயம் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்க போறோம். வறட்டு இருமல் அப்புறம் சளி இருமலுக்கு நல்ல ஒரு மருந்தா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 300 ml தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட அரத்தை சுக்கு இது எல்லாத்தையும் பவுடர் பண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அரத்தை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு சுக்கு நல்லா பவுடர் பண்ணி அது 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 4 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பூண்டு தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு துண்டு பனவெல்லம் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக பனவெல்லம் தான் சேர்க்கணும், வேறு சர்க்கரை வெல்லம் அதெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு துளசி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு 7-8 தூதுவளை சேர்த்துக்கிறேன். இது கூட இது நல்லா கொதிக்கணும். 1 டம்ளர் நம்ம தண்ணி வச்சோன்னா அது 1/2 டம்ளராக வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். சர்க்கரை வெல்லம் இதெல்லாம் நம்ம கஷாயத்தில் சேர்க்கும் போது சளியை இன்னும் அதை அதிகப்படுத்தும். அதனால் பனவெல்லம் சேர்க்கணும். நம்ம சுக்கு அரத்தை இது ரெண்டுமே மளிகை கடைகளில் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கலாம். அதை நல்லா இடித்து பவுடர் பண்ணி மிக்சியில் அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது நாள்பட்ட சளி தொல்லைக்கு சூப்பரான ஒரு மருந்து. 3 மாதம் வரைக்குமே நீங்கள் இதை கண்டிப்பாக குடிக்கலாம். காலையில் அப்புறம் ஈவினிங் டயத்தில் நீங்கள் இதை குடிக்கலாம். இது குடிக்கும்போது 1 hour முன்னாடி அப்புறம் குடித்ததுக்கப்புறம் 1 hour நீங்கள் வேறு எந்த ட்ரிங்க்கு இல்லைன்னா சாப்பாடு எடுக்கக்கூடாது. டீ காஃபி அவாய்ட் பண்ணால் ரொம்ப நல்லது. இப்போ ரெடி ஆயிடுச்சு கசாயம். இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவோடு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.